ஹாய் மக்களை அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பாருங்க, சந்தோஷமான செய்தி பாருங்க. எங்கள் காட்டில் தேன் பாருங்க, வேலியிலையா வேலியில் பாருங்க தேனும். இது வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன், ஒரு சிறுசாக இலையில ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன். அப்படி நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டதோ அம்முக்குட்டிக்கு வச்சுருக்குறோம். இப்போ 2வது கொண்டு வந்த தேனை பாருங்க மக்களை. இதுதானுங்க ஒரிஜினல் தேன். பாருங்க தேன் வடிது பாருங்க மக்களை, இதுதானே ஒரிஜினல் தேன். இங்கே வேறு உள்ளே இருக்குதுடோ. இங்கே வேறு தேன் அடி வருதுன்னு வேறு. அப்படியே டிப்பில் வெள்ளை துணி போட்டு வடித்தா போதும். இதுதானுங்க மக்களே, பார்த்துக்குங்க. இது சாப்பிட்லாம், இடுப்பு வலிக்கு நல்லது. இது குஞ்சாக இருக்குது. இதுதானுங்க ஒரிஜினல் தேன். பாருங்க, இதில் வெள்ளை துணி வச்சு புளிய போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.